हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा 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 हरे राम राम हरे कृष्णा कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण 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 राम कृष्ण कृष्ण राम कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण कृष्ण
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. हरे कृष्ण. हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा. प्रणाम माताजी. गीता माताजी प्रणाम. प्रयार महेश्वरी माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. प्रणाम माताजी. प्रणाम माताजी. சுமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், ஒரு கால் வருது, அட்டன் பண்ணிட்டு வரேன். யாருன்னே தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதோ ஒரு ராங் நம்பர் வந்து சின்ன சின்ன தொல்லை கொடுத்துட்டே இருக்கு. எடுக்காதீங்க மாதாஜி. அதான் இன்னமும் வந்தா எடுக்க மாட்டேன். அது நம்பரை பிளாக் பார்த்துட்டு பண்ணிட்டு வந்தாலே பிளாக் பண்ணிடுவேன் நான். யாரோ தெரியாத நம்பரு அவங்க எல்லாம் நம்மளை கூப்பிட்டு காவியா காவியானா எனக்கு காவியான்னு யாருமே சில நேரத்துக்கு ஏதாவது முக்கியமான கால் கூட யாராவது ஃப்ரெண்ட்ஸு கூட டபுள் நம்பர் வச்சிருந்து கூப்பிடுவாங்க இல்லையா, அது மாதிரி நிச்சயிட்டு எடுக்கிறோம். பார்த்தா யாரோ ராங் நம்பரா இருக்கு. கிருஷ்ணா. நம்ம வந்து மங்களாச்சரம் சொல்லத்துக்குள்ள மத்தவங்க வந்து ஜாயின் பண்ணிடுவாங்களா? நம்ம ஆரம்பிச்சிடலாமா? மாதாஜி. மகேஸ்வரி மாதாஜி, நீங்க நேத்தி ட்ரை பண்ணீங்களா அந்த இது? ஆமா மாதாஜி. அவங்க வந்து புதுசா அந்த இது பாஸ்வேர்ட் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க துர்கா மாதாஜி. அது வந்து இன்னைக்கு நான் குவிஸ் அட்டென்ட் பண்ணிட்டேன். 7 சாப்டருக்கு குவிஸ் அட்டென்ட் பண்ணிட்டேன். சூப்பர் சூப்பர். அவங்க சுமதி மாதாஜி. அது எனக்கு தெரியல மாதாஜி. நான் ட்ரை பண்ணி பாக்குறேன், எனக்கு சரியா வரமாட்டேங்குது. துர்கா மாதாஜி போட்டு அனுப்பிச்சாங்க. அது ஆன்சர் பண்றதுக்கு அந்த குயிக்ஸ் எங்க இருக்கு என்னன்றது எனக்கு சரியா. அடல்ட் தான் வருது, கிட்ஸ் தான் வருது, அடல்ட் வரல எனக்கு. அது என்னன்னு எனக்கு புரியல. அவங்ககிட்ட மறுபடியும் கேளுங்க.
மறுபடியும் போன் பண்ணி சொல்லியிருக்கேன் ஜி. அவங்க அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி சரி, அவங்க அனுப்புவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்க சரி. அவங்கள்ட்ட கேட்டுங்க. மகேஸ்வரி மாதாஜி, பரமேஸ்வரி மாதாஜி, நீங்க என்ன பண்றீங்க? எனக்கும் அதே ஸ்டேட்டஸ் தான் மாதாஜி. ஓ, உங்களுக்கும் வரலையா? ஆமா ஆமா, கிட்ஸ் தான் வருது, அடல்ட் வரல. ஓகே ஓகே, அந்த 2 பேரும் தான் ட்ரை பண்ணோம், பட் அது வரல. அது என்னன்றது தெரியல. பிரச்சனை இல்ல. அடல்ட் மாத்தி அனுப்புவாங்க. அடல்ட் இது அனுப்ப சொன்னா அனுப்புவாங்க. மாத்தி கூட தவறுதெல்லாம் வந்திருக்கும். அடல்ட் இது அனுப்புவாங்க திருப்பி. அட்டெண்டன்ஸ் லிங்க் ஓபன் ஆகுது அவங்க எல்லாருக்கும்? அதெல்லாம் ஓபன் ஆச்சு. நேத்து நான் அட்டெண்டன்ஸ் போட்டேன். சரி, சுமதி மாதாஜி போட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. வேற ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்தது, கஷ்டம் இருந்ததுன்னா நீங்க துர்கா மாதாஜி கிட்ட கால் பண்ணி கேட்டுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. சரியா இல்ல, நான் பேசுறது கேக்குதா? நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, நான் பேசுறது கேக்குதா? மத்தவங்களுக்கு கேக்குதா? அப்ப அவங்களோட போன்ல தான் ஏதோ மிஸ்டேக். அவங்க லெஃப்ட் ஆயிட்டு ஜாயின் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 8, சாப்டர் 8ல வந்து அக்ஷர பிரம்ம யோகம். அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணரை அடைதல், அவருடைய பரந்தாமம் எப்படி இருக்கு, அந்த உலகத்துக்கு நாம போகணும்னா எப்படி போகணும், அதை அடையக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதுல பார்க்க போறோம். இதுல அக்ஷர அப்படின்னா, அக்ஷர என்னன்னா அழியாதது அப்படின்னு அர்த்தம். பிரம்மம் அப்படிங்கிறது இந்த இடத்துல யார சொல்லியிருக்குன்னா, நம்மளுடைய ஆத்மாவை தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஆத்மா எப்படிப்பட்டது? அழியாதது. அது நம்ம வந்து 2வது சாப்டர்லயே நம்ம படிச்சோம். அது வந்து எப்படி நீரால நனையாது, நெருப்பினால எரியாது, காற்றினால உணர்த்த முடியாது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆயுதத்தால துண்டு துண்டா வெட்ட முடியாது. அப்படிப்பட்ட தன்மை வந்து அழியாத தன்மை உடையது அந்த ஆத்மா அப்படிங்கிறத படிச்சோம் இல்லையா? அததான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அக்ஷர பிரம்ம யோகம். அழியாத இந்த ஆத்மா வந்து பகவானை எப்படி சென்றடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த சாப்டர் வழியா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பகவானுக்கு மங்களாச்சரணம் சொல்லிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களுக்கு நம்முடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுட்டு செஷனுக்குள்ள போகும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादे अशक्यातिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा
Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. நேத்தி நம்ம அத்தியாயம் 7 பார்த்தோம். அதுல பூரணத்தின் ஞானம், பகவானை பற்றிய ஞானங்கள் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதோட ஷார்ட் சம்மரி இங்க இருக்கு. அது லைட்டா பார்த்து இன்னைக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் 1ல இருந்து 3 உள்ள ஸ்லோகங்கள் கிருஷ்ணா பற்றிய அறிமை. பேசுறது கேக்குது இல்லையா? கேட்கலன்னா சொல்லிடுங்க ராஜ்யம். அது மாதிரி அவருடைய அவதாரமா, புருஷ அவதாரமா ஃபர்ஸ்ட் விஷ்ணு பகவான் வராரு. அவர் எப்படிப்பட்ட அவதாரம்னு பார்த்தோம். அவருடைய சக்திகள் என்னன்னா, முக்கியமான சக்திகள் அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, நடுத்தர சக்தின்னு அந்த 3 வகையான माताजी स्टेबल आला माताजी वाइस ब्रेक आगुது माताजी हरे कृष्णा माताजी மத்தவங்க கேக்குதுங்களா மாதாஜி கேக்குது மாதாஜி. இல்ல மாதாஜி கேட்கல. விட்டு விட்டு வருது. வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஸ்டேபிளா இல்ல. இது வைஃபை ஸ்டேபிளா இல்ல உங்களுக்கு. கொஞ்சம் இருங்க வெயிட் பண்ணுங்க. இதுல பாஸ் பண்ணுங்க. இதுல போ. ஏற்கனவே போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். வந்துருமா? ரத்தி மாதாஜி நீங்க ஹோஸ்ட் ஆயிட்டீங்க மேம். இது மாதாஜி ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ரத்தி மாதாஜி மாதாஜி நீங்க ஹோஸ்ட் ஆயிட்டு இருக்கீங்க. ஆமா மாதாஜி ஹோஸ்ட் ஆகுங்க. அப்புறம் உங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியும். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நான் பேசுறது கேக்குறது மாதாஜி கேக்குறது. பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குறது மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹோஸ்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஓகே. சரி நான் ஹோஸ்ட் பண்ண. ஓகே ஓகே ஓகே. என்ன பண்ணணும் மாதாஜி? ரத்தி மாதாஜி கொஞ்சம் என்ன ஹோஸ்ட் பண்றீங்களா? 3 புள்ளி அதை அழுத்துங்க மாதாஜி. என் பேரை டச் பண்ணுங்களேன். பண்ணிட்டேன் மாதாஜி. பண்ணிட்டேன். இல்ல இல்ல நீங்க போஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. என் பேரை டச் பண்ணீங்களா? அங்க கேட்கும் என்னென்ன செய்யணும்னு. அதுல போஸ்ட்னு இருக்கும். அதை தொடுங்க. பார்ட்டிசிபென்ட்ல உங்க பேர் இருக்குது தானே மாதாஜி?
பார்ட்டிசிபெண்ட் ஃபர்ஸ்ட் தொட்டிங்களா? நம்ம உங்க பேரை தொட்டேன். என் பேரை தொட்டிங்களா? என் பேரை தொட்டோன்னா வரிசையா நிறைய இருக்கும். அதுல ஹோஸ்ட் அப்படின்னு இருக்கும். HOST ஹோஸ்ட்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. மேக் ஏ ஹோஸ்ட். உங்களுக்கு தெரியலன்னா ஒண்ணு செய்யுங்க, நீங்க லெஃப்ட் ஆகிடுங்க. லெஃப்ட் ஆனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நாங்க யாராவது ஹோஸ்ட் ஆகும். திருப்பி வந்து ஜாயின் பண்ணுங்க. லெஃப்ட்னா மொத்தமா க்ளோஸ் ஆகிட்டு வரணும் மாதாஜி. நீங்க லீவ் ஆயிடுங்க, லீவ் லீவ் பண்ணிடுங்க. பண்ணுங்க. லீவ் கொடுங்க. லீவ் கொடுங்க. லெஃப்டா இது கொடுக்காதீங்க, எண்டு கொடுத்துறாதீங்க, லீவு கொடுங்க. எண்டு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் வெளில போடுவோம். லீவு கொடுங்க. இந்த கோஸ்டின் இருக்கு அதுல கொடுக்கும். அங்கே வெளியே வாங்க மாதாஜி. நீங்க வெளியே வந்துட்டு இந்த பார்ட்டிசிபேட் இதுல அது மேல பாருங்க, ரெட் கலர்ல லீவ் இருக்கும். அது லீவ் அழுத்துங்க. ரெட் கலர்ல கட்டமா வருவாங்க. ஸ்கிரீன் டச் பண்ணா மேல லீவ்னு வரும். அது டச் பண்ணுங்க மாதாஜி. ரெட் கலர்ல லீவுன்னு காட்டும் பாருங்க. மேல பாருங்க, நீங்க ஸ்கிரீன் டச் பண்ணா மேல ரெட் கலர் வரும் லீவ்னு. அது டச் பண்ண பெரிய லீவ் வரும், அதுக்கு டச் பண்ணுங்க. தெரியல மாதாஜி. அந்த பார்ட்டிசிபென்ட்ல இருக்கிறதுல அப்படி உங்களுக்கு தெரியலன்னா எல்லாரும் எண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாம். விடுங்க. சரி விடுங்க, வெளியே வந்துடுங்க. பார்ட்டிசிபென்ட்டை விடுங்க. நீங்க குரூப் அவுட் வெளில எப்படி போவீங்க அதை செய்யுங்க ஃபர்ஸ்ட். ஏதாச்சும் குரூப் அவுட் நீங்க வெளியில போங்க, தானா வரும். மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்க.